ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் டெக் ப்ரோ. இனி நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான விஷயம் தான். ஸோ இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து யாருமே பேங்கை நம்பி போகிறது கிடையாது. ஒரு ஸ்மார்ட் ஃபோன்ஸ் நம்பி தான் எதாக இருந்தாலும் போகிறாங்க. என்னடா நம்ம பேங்க்குன்றா ஸ்மார்ட் ஃபோன்ஸ்னால் ஒன்றுமே புரியல. ஸோ என்னன்னா இது ரெண்டுத்துக்குமே சம்மந்தப்படுற விஷயம் ஒன்று இருக்குது. என்னென்னா பணம். ஸோ இந்த பணத்துக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா நமக்கு தேவைப்படுற அத்தியாவசியத்தாக நம்ம வந்து நிறைய பேர் இப்போ பேங்க் நோக்கி போகிறதில்ல. ஏன்னா அவன் வந்து நம்ம ஒரு பேங்க் நம்ம எதுக்கு போவோம், பணம் கேட்க போய் பணம் என்ன லோன். ஸோ ஒரு லோனை நம்பி போனோம்னா அவன் 1008 கேள்வி கேட்பான், ஏகப்பட்ட டைம் டியூ டேஸ், அதுக்குள்ளே நமக்கு தேவையான கடனை கூட இன்னும் அதிகமாக அளவுக்கு போடும். ஸோ அதனால் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறதுனால என்ன பண்ணாங்கன்னா ஸ்மார்ட் ஃபோன்ஸ் நம்பி வந்தாங்க. ஸோ ஸ்மார்ட் ஃபோன்ஸில் என்ன பண்ணுறாங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் ஒரு யூடியூப்லையும் சரி, ஒரு கூகுள்லேயும் சரி, எல்லாத்துலேயுமே என்ன பண்ணாங்க, ஒரு ஆடுன்னு பேரில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஆப்பை க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஆப்பில் வந்து இங்கே பணத்தை நீங்கள் ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் பணம் வாங்கிக்கலாம். 10 நிமிஷம் உங்களுக்கு 50,000 ட்ரான்ஸ் ஆகுது, 1,00,000 ட்ரான்ஸ் ஆகுது. நீங்கள் இதுக்காக எந்த பேப்பர் ஒர்க்ஸும் பண்ண தேவை. ஜஸ்ட் உங்களோட ஆதார் கார்டு அண்டு பேன் கார்டு இது ரெண்டுமே நீங்கள் சப்மிட் பண்ணல போதும். அப்புறம் அதுவும் இல்லைனா ஒரு 3 மாதம் ஸ்டேட்மெண்ட் நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா போதும். எண்ணி ஒரு 5 நிமிஷத்தில் 10 நிமிஷத்தில் உங்கள் அக்கௌண்ட்டில் 50,000 1,00,000 வந்துருக்கும். அதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்ட் பண்ண ரொம்ப கம்மி விலைன்ட்டு இவங்க நிறைய நம்பிக்கை திறமை ட்ரஸ்டட்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் மக்கள் என்ன பண்ணாங்கன்னா இந்த மாதிரி தான் நல்லா தான் எனக்கு பெனிஃபிட்டு. ஸோ அதனால் என்ன பண்ணாங்க, ஸோ இது ஒரு விஷயம் இங்கே அடங்கியிருக்கு. ஏன்னா எல்லா ஆப்ஸ்லுமே ஒரு நம்பிக்கைத்தன்மை எதுவுமே கிடையாது தான் நான் சொல்லுவேன். ஏன் சொல்கிறேன்னா இப்போ நான் ரீசெண்டாக இதை பற்றி நான் ஒரு ஆர்டிகிள் பார்க்க சொல்லி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜஸ்ட் ஒரு 9 டேஸ் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு 9 நாள் முன்னாடி சன் நியூஸில் வந்து நடந்திருக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம். ஏன்னா ஒரு 3 சைனீஸ், அதாவது ஓகேங்களா, சைனீஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, இங்கேயும் அவங்க தான் பிரச்சனை பண்ணுறாங்களே. ஸோ நிறைய பிரச்சனை தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்னன்னா ஒரு ஆப் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஆப்புக்கு ஓனரான இந்த 3 சைனீஸ் நம்பர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 23,000 கோடி ஃபைனு இஎம்ஐஸில் வந்து அதிக வசூல் பண்ணி மக்களை ஏமாற்றிருக்காங்க. ஸோ நம்ம நிறைய ஸ்கேம்ஸ் நம்ம நடந்திருக்கு. அதாவது டிசம்பர் 2021 கிட்டத்தட்ட 180 கேஸில் ஃபைல் பண்ணியிருக்காங்க. என்னன்னா ஒரு ட்ரஸ்டடான இல்லாத ஒரு ஆப்பில், அதாவது ஒரு ஆப்ளிகேஷன் மூலமாக ஏமாந்த நபர்கள் மட்டுமே 180 கேஸ் இந்த மாதிரி வந்திருக்கு. அதாவது அவங்க என்னென்ன கேஸ் அவங்க ஃபைல் பண்ணியிருக்காங்கன்னா அதிக டியூ பண்ணியிருக்காங்க. ஸோ அது இல்லாமல் நம்மளோட பர்சனல் இன்ஃபர்மேஷனை இவங்க கேதர் பண்ணி அதை பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இவங்க ஸ்கேம்ஸ் அண்டு மிஸ்யூஸ் பண்ணுறதால மக்கள் வேறு வழி இல்லாமல் ஸோ அவங்க கேட்குற அமௌண்ட்டு இவங்க பே பண்ணுற நிலமை வந்துடுது. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன்னா, எந்த ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணும்போதும் நீங்கள் கவனமாக இருக்கிற 2 விஷயத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒன்று வந்து எப்படி இந்த ஃப்ராடுத்தனம் நடக்குது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுப்போம். என்னென்னா நம்ம இப்போ ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ண போகிறோம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணுறீங்க. ஸோ டவுன்லோட் பண்ண அந்த லோனுக்கு ஓகே ஜஸ்ட் ஒரு மினிமம் பேலன்ஸ் ஒரு 10,000 நீங்கள் அமௌண்ட் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சார் 12,000. ஸோ ஒரு 12,000 நீங்கள் வந்து இப்போ லோன் எடுக்க போறீங்க. ஸோ அதுக்கு அவங்க கேட்குறது வந்து ஆதார் கார்டு அண்ட் பேன் கார்டு, அந்த பேங்க்கோட ஸ்லிப்பு அண்ட் உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் நம்பர்லாம் கேட்குறாங்க. ஓகே, இதுக்கு தேவையான விஷயம் கேட்டுறதுக்காக சரி ஓகே நம்ம அப்ளை பண்ணிடுறோம். அண்ட் இதில் சம்மந்தமே இல்லாமல் இவங்க கான்டாக்ட்ஸை அலோவ் கொடுக்க சொல்லுவாங்க. எதுக்குன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அதனால தான் உங்களுக்கு பண்ணுறதுக்கோசம் இந்த எஸ்எம்எஸோ அண்ட் கான்டாக்ட்ஸோ சம்மந்தமே நம்ம ஆடியோவும் இவங்க கேதர் பண்ணுறாங்க. அது நிறைய ஆப்பில் வந்து நிறைய ஸ்கேம் நடந்துட்டுருக்கு நம்மளோட ஆடியோ. ஸோ அதாவது லோன் வாங்குற விஷயத்துக்கு எதுக்குடா நான் வந்து அதாவது நம்ம கேலரிஸும் சப்போர்ட் கொடுக்குறோம் அண்டு ஆதார் கார்டு, பேன் கார்டு அண்ட் இப்போ அதுக்கு ஒரு ஆடியோ. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே அவங்க நம்ம அப்ரூவல் கொடுத்ததுனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் உங்களுக்கு கேட்ட பணமும் அவங்க கொடுத்துட்றாங்க. ஸோ கொடுத்தது இல்லாமல் அதுக்கு டியூ மந்த்து அதிகப்படுத்துகிறாங்க. எப்போனா கடைசி 2 மாதத்தில் வந்து ஏதோ ஒரு டைமில் வந்து நம்ம ஒரு தடவை தவறு பண்ணிவிடுவோம். டேட்டை நம்ம தள்ளி கட்டிட்டா கூட என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு 500 ரூபா போட வேண்டிய இடத்துல ஃபைனை வந்து இவங்க 1000 ரூபா போடுறாங்க. புரிஞ்சுங்களா? அப்போ அந்த 1000 ரூபா நம்ம பே பண்ணுறதுக்கு முன்னாடி அடுத்த மாதம் இந்த மாதிரி இவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு அது இல்லாமல் சர்வர் டேமேஜ் இவங்களே பண்ணுறாங்க. கேட்டால் எப்படின்னா நம்ம அக்கௌண்ட்லேருந்து அவங்க காசு எடுத்துறாங்க. அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, ப்ரோ உங்கள் அக்கௌண்ட்லேருந்து நாங்கள் காசு எடுக்கும்போது சர்வர் வந்து சரியில்லை, ஸோ அதனால் ஃபைன் போட்டுட்டோம், ஸோ நீங்கள் கட்டிடுங்க அப்படின்ற அளவுக்கு நிறைய திருட்டுலாம் இங்கே நடந்துகிட்ருக்கு. ஸோ இதனால் நான் மக்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி ட்ரஸ்டடே இல்லை ஒரு அப்ளிகேஷன் நம்பி தயவு செஞ்சு யாரும் ஏமாறாதீங்க. ஏன் நீங்கள் டேரெக்டாக பேங்க்குக்கே போங்க, பேங்க்குக்கு போய்ட்டு லோன் அப்ளை பண்ணி லோன் வாங்கிக்கோங்க. ஸோ புரியுமானாலும் வாங்கிக்கோங்க, தப்பு இல்லை. ஆனால் இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு சின்ன ஒரு அப்ளிகேஷன் நம்பி நீங்கள் காசு நமக்கு ஒரு 5 நிமிஷத்தில் கிடையாது, ஒரு 10 நிமிஷத்தில் கிடைக்குதுன்ட்டு எந்த ஒரு பேப்பர் ஒர்க்ஸும் கிடையாது. ஸோ ஈஸியாக நம்ம லோன் வருதுன்ட்டு அதை நம்பனால இங்கே நிறைய திருட்டு நடக்குது. ஸோ நீங்கள் பணம் கொடுக்குறது மட்டும் தப்பு இல்லை நான் சொல்லலை.
அவங்க வேறு என்னென்ன பண்ணுறாங்கன்னா, உங்களோட மொபைல்ஸில் இருக்க ஃபோட்டோஸை கேதர் பண்ணுறாங்க. அதாவது உங்களுக்கு தெரியாமல் உங்களோட மொபைல்ஸ் அவங்க ஹேக் பண்ணி எடுக்கிறாங்க. ஸோ கான்டாக்ட்ஸு, அதாவது நம்மளோட நமக்கு பர்சனலான விஷயத்தையும் இவங்க எடுத்துக்கிறாங்க. உனக்கு தேவையானது என்ன, உனக்கு தேவையானதை நான் கொடுத்துட்டு போயிடும், என்கிட்டேருந்து எடுக்கிறாங்க. ஏன்னா இதை வச்சு அவங்க மிஸ்யூஸ் பண்ணி பணத்தை இப்படிலாம் கூட சம்பாதிக்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை பற்றி வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ அந்த ஆப்பை பற்றி கூகுள்லையோ இல்லை க்ரோம்லையோ இல்லை ஆல்ரெடி ஏதாவது ஒரு யூடியூப் சேனல்லையோ ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சிட்ட அப்புறம் இது இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணுறது பிரச்சனை இல்லை, ஆக என்னென்ன அலோவ் செக்ஷன் கொடுக்குறாங்க பார்த்துக்கோங்க. எதுக்கெல்லாம் தேவையோ அதுக்கு மட்டும் அலோவ் கொடுங்க. தேவையில்லாதெல்லாம் தயவு செஞ்சு அலோவ் கொடுக்காதீங்க. அது இல்லாமல் இவங்களோட டார்கெட் எங்கெங்கே போகுதுன்னா, ஸ்மார்ட் ஃபோன்ஸை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சவங்க, ஓகேங்களா, அதாவது நல்லா தெரிஞ்சவங்க இருக்காங்க, தெரியாதவங்க இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஓரளவுக்கு தெரிஞ்சவங்களும் தெரியாதவங்களுக்கு மேலே இவங்க கண்ணு வச்சுருக்காங்க. என்னன்னா, நம்ம அந்தளவுக்கு ஆப், அதாவது லைட்டாக ஸ்மார்ட் ஃபோன்ஸ் இருக்கும், பட் இருந்தாலும் இது எதுக்கு இவ்வளோ பேர் ஸ்மார்ட் ஃபோன் கேட்டிங்கன்னா, நல்லா இருக்குப்பா வாட்ஸ்அப் அனுப்புறதுக்கு அண்ட் கால் பேசுறதுலாம் இருக்குது, அது இல்லாமல் மற்றவங்க எதாவது மெசேஜ் வந்தால் கூட எனக்கு என்னன்னே தெரிலப்பா அப்படின்றவாங்க. ஸோ அவங்க இந்த மாதிரி பீப்புள்ஸை தான் டார்கெட்டே பண்ணுறாங்க. ஸோ நல்லா தெரிஞ்சவங்க வந்து அவங்களுக்கு எல்லாமே தெரியும், இது எதுக்கெல்லாம் கேட்குறாங்கிட்ட. ஆனால் தெரியாதவங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டதுக்கப்புறம் எப்படியோ ஓடிபி அவங்களுக்கு போகுது. ஸோ பக்கத்தில் இருக்க யார்கிட்ட கேட்குறாங்க, அவங்களுக்கு என்ன தெரியும் இதை பற்றி. ஸோ தெரியாத அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இது எல்லாமே அலோவ் கொடுப்பா, அப்போ தான் அதெல்லாம் கேட்கணும்னு நினைக்கிறாங்கன்னா நம்ம எல்லாத்தையும் அலோவ் கொடுத்துனே இருப்போம். ஸோ கொடுத்தது இல்லாமல் நம்மளோட விஷயத்தை அவங்க எடுத்துடுறாங்க. ஸோ அது நமக்கே தெரியாமல் ஆயிடுது. அதனால் இவங்க எல்லாருமே ஸோ நாலேஜ் இல்லாத பீப்புள்ஸ் கிட்ட ஸ்மார்ட் ஃபோன்ஸ்லாம் இருக்கா, அவங்கள டார்கெட் பண்ணி போகிறாங்க. ஸோ இந்த டார்கெட்டை எப்படி அவங்க பண்ணி போகிறாங்கன்னா, ஜஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு ரேண்டமாக நம்மளோட நம்பர் மாட்டோம், ஓகேங்களா, ஒரு ரேண்டம் பீப்புள்ஸ் கிட்ட அவங்க ஒரு எஸ்எம்எஸ் அனுப்புகிறாங்க. அதாவது 10,000 ரூபாய் உங்களோட 10 நிமிஷம் 2 நிமிஷம் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் கிடைக்குது. ஸோ இது ட்ரஸ்டட் ஆப்பு அப்படின்ட்டு அங்கங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், ஃபுல்லாக படிக்காமல் ஸோ 10,000 நமக்கு வருதா அப்படின்ற ஒரு ப்ளூ டிக் கீழே வந்து லிங்க் கொடுப்பாங்க. அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களோட மொபைல்லேருந்து அவங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆகிடும். ஸோ ரிஜிஸ்டர் ஆனவுடனே ஒரு கால் வந்துடும், டைரெக்டாக ஒரு கால் வரும். ஸோ கால் வந்து அவங்க உங்ககிட்ட முடிஞ்ச அளவுக்கு ஏமாத்துற அளவுக்கு பேசுவாங்க. அதாவது ட்ரஸ்டட் இல்லாத ஆப்புக்கு சொல்கிறேன். ஸோ ட்ரஸ்டட் ஆப்பு இருக்குது, பட் இருந்தால் நான் வரேன் அந்த பக்கம். ஸோ ட்ரஸ்டட் இல்லாத ஆப்புக்கு என்ன சொல்லணும்னா, அவங்க முடிஞ்ச அளவுக்கு உங்களை கன்வின்ஸ் பண்ணி பிரெயின் வாஷ் பண்ணி உங்களை ஒரு கிட்டத்தட்ட ஒரு அமௌண்ட்டை வாங்க வச்சது. நீங்கள் ஒரு 10,000 வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் அதை கட்டிட்டு போய் அது 20,000 டபுள் மண்ணாகும். ஸோ 20,000 40,000 இந்த மாதிரி டபுள் மண்ணாகி உங்களோட இல்லை கார்டோட லிமிட், நான் உங்களுக்கு ஒரு தனி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் கார்டு லிமிட்டில் வந்து உங்களுக்கு ஏகப்பட்டனா உங்களுக்கு தேவையான டைமில் நீங்கள் லோன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்ட்டு உங்களை நம்ப வச்சு ஏமாத்துறாங்க. ஸோ இதை நம்பி நம்ம ஏமாத்துட்டு அப்புறம் நம்மளோட கடைசி இஎம்ஐ டியூட்டில் இவங்க ஃபைன் கட்டியே இவங்களுக்கு காலத்து கட்ட போயிடலாமல் நமக்கு இவங்க மிரட்டும் ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் காசு கட்டி தான் ஆகணும், இல்லைனா உங்களோட இஷ்யூஸை நாங்கள் எதனா பண்ணிவிடுவோம், இல்லை போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம மேலே தப்பே இல்லைன்னா நம்ம மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு அவங்க பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால தான் சொல்கிற மக்களே, இந்த மாதிரி ட்ரஸ்டடே இல்லாத ஒரு ஆப்பை நம்பி தயவு செஞ்சு யாரும் உங்களோட எந்த ஒரு பர்சனல் இன்ஃபர்மேஷனை கொடுக்காதீங்க. அதை தான் நான் சொல்லுவேன். ஸோ ஏடிஎம் நம்பர் கேட்பான், ஏடிஎம் கார்டு நம்பர் கேட்குறாங்க, அண்ட் பேங்க் டீட்டெயில்ஸ், இதெல்லாம் நம்ம பேங்க்கில் கொடுக்கறதுக்கே அவ்வளோ யோசிக்கிறோம். இதெல்லாம் ஃபஸ்ட்டு என்னென்ன தெரிஞ்சுக்க நமக்கு நிறைய வாட்டி தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அது இல்லாமல் ஏதோ தெரியாத ஒரு ஆப்பை நம்பி நம்ம யார் அது முகமில்லாத ஒருத்தரை நம்பி நம்ம இவ்வளோ விஷயத்தை நம்ம ஷேர் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் லோன்ஸ் ஆப்பை பற்றி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்க போய் இன்ஸ்டால் பண்ணிக்கோ. ஸோ தெரியாமல் இருக்கிறனால பண்ணுறதால இங்கே நிறைய மோசடிகள் நடந்துட்டு இருக்கு. ஓகே, இதுலேருந்து தப்பிக்கை வேறு என்னென்ன விஷயம் இவங்க ஃபாலோ பண்ணுறதுக்கோசம் நான் ஒரு சின்னதாக ஒரு ஸ்டார்ட் எடுத்தேன். ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் நேவி அண்ட் தானி ஆப்ஸு அண்ட் இந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு 4-5 நான் கீழே மென்ஷன் பண்ணுறேன். ஸோ இந்த ஆப்பெலாம் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி ரொம்ப ட்ரஸ்டபுள் ஆப்புன்ட்டு. ஸோ எனக்கு இங்கே தான் ஒரு டவுட் வந்தது. என்னென்னா, இதே அப்ளிகேஷன் ட்ரஸ்டான அப்ளிகேஷனும் எனக்கு ஒரு கமெண்ட் வந்தது. என்னென்னா, யாரோ ஒருத்தருக்கு லோன் வாங்கியிருக்காங்கன்ட்டு என்னோட சிபிலில் பாதிச்சுன்ட்டு அந்த கமெண்ட்டை நான் கீழே கண்டிப்பாக இல்லை கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுவேன். எதுக்காகனா, இப்படி ட்ரஸ்டடான ஆப்பில் நீங்கள் இவ்வளோ ஃபோர்ஜரி பண்ணுறீங்க, அப்போ இது மக்களுக்கு தெரியணும்ல. ஸோ அதனால இது என்னோட பர்சனல் இன்ஃபர்மேஷன் கூட இதுக்காக எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி எனக்கு கவலையும் கிடையாது. ஏன்னா மக்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த பண்ணணும்னா அதில் தப்பே கிடையாது. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன் மக்களே, எந்த ஒரு பர்சனல் இன்ஃபர்மேஷன் ஆப்பை நீங்கள் இதை இன்ஸ்டால் பண்ணாதீங்க. அது என்ன எவ்வளோ பெரிய கவர்மெண்ட் அப்ரூவல் கொடுத்தாலும் சரி, தயவு செஞ்சு யாரும் பண்ணாதீங்க. நிறைய ஃபேக் ஐட்டம்ஸ் இங்கே நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் நீங்கள் உங்களுக்கு லோன் வேணால் தயவு செஞ்சு நீங்கள் பேங்க்கே நீங்கள் அணுகலாம். அது எவ்வளோ பெட்டர். அவங்க லேட்டாக பண்ணாலும் தயவு செஞ்சு பரவாயில்ல, கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் நமக்கு அது கிடைக்கும். இந்த பக்கம் வந்து எதுவுமே முகம் தெரியாத ஒரு ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி அதுக்கு நீங்கள் பண்ணலாமா, உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணி அதால் உங்களுக்கு தேவையில்ல கஷ்டத்தை நீங்கள் எதுக்கு நீங்களே இது பண்ணிக்கிறீங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி ட்ரஸ்டட் ஆப்ஸ்லாம் யாரும் நம்பாதீங்க. ஸோ இன்ஸ்டன்ட் லோன்ஸு யாரும் நம்பாதீங்க.
உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் பேங்கை நம்பி போங்கிறது எவ்வளோ பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாமல் இந்த வீடியோவை முக்கியமாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாராவது இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டன்டான ஆப் லோன் யூஸ் பண்ணிட்டு இருந்தால் அவங்ககிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுங்க. ஸோ அவங்க சொல்லலாம் எனக்கு எந்த மாதிரி இதுவும் நடக்கலான்ட்டு. ஆனால் ஒரு வேளை நடக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த வாய்ப்பை நீங்கள் இப்போவே அவங்களுக்கு ஷேர் பண்ணி இதை முடிஞ்ச அளவுக்கு ஸ்டாப் பண்ணுங்க. எடுத்தோடனே ஸ்டாப் பண்ண தேவையில்ல. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக யூசேஜ் நீங்கள் குறைச்சிட்டு வந்துட்டீங்கன்னா அதுவே எல்லாருக்குமே நல்லது தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஸோ அண்ட் நம்ம இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணி மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நிறைய விஷயத்தை அங்கே தான் நான் அதிகமாக போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ மாற்றம் ஒன்றே மாறுது. லவ் யூ கைஸ், பை பை. வேற ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.